ஹலோ சொந்தங்களே, வெல்கம் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. ரொம்பவே டேஸ்டான சுவையான வில்லேஜ் ஸ்டைல் சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு வீட்லேயே நான் அரைச்சி வச்சுப்பேன். எப்பயுமே தோலை உரித்து பூண்டு நல்லாவே தோலெல்லாம் உரிச்சிட்டு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கணும். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 3 வீக்ஸ்க்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். ரொம்ப ஸ்மெல் எல்லாமே நல்லாயிருக்கும். அப்புறம் அரைச்சி ஒரு டப்பாவில் மாற்றி வச்சுட்டேன். சிக்கன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வெட்டி வச்சுருக்க ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நான் 3-4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு ஏற்ப. அதை 2ஆக கீறி போட்டுக்கு சேர்த்துக்கலாம். சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். சோம்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியில் உப்பு போட்டு வதக்கும் போது நல்லா தக்காளி மசிஞ்சு வதங்கும். இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாம். நல்லா தக்காளி மசங்கட்டுன்ட்டு பாருங்கள். ஓரளவுக்கு தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல். சிக்கன் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சிக்கன் குழம்பு வைக்கணுன்னா ரொம்பவே சூப்பரான வீடியோ இது, பார்த்து பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் ரா ஸ்மெல் போகிறதுக்கு. இஞ்சி பூண்டு அரைச்சலையா அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. அதையும் வேஸ்ட்டு பண்ணாமல் நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் 1/2 kg அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம கடாயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா இப்போ சிக்கன் மசாலா ஆட் பண்ணும்போது நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் மிளகாய்த்தூள் போடுறதுக்கு முன்னே சிக்கன் மசாலா ஆட் பண்ணி நல்லா கிளறி கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி பண்ணிங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கணும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி நான் ஊற்றலை. சிக்கன்லேருந்தே தண்ணி இதுவாகி வந்திருக்கு. ஓரளவுக்கு பாதி அளவுக்கு குக் ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் ஆச்சி மசாலா தான் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் ஊர்லேருந்து அம்மா கொடுத்து விட்டதெல்லாம் காலி ஆகிடுச்சு மிளகாய்த்தூள். இன்றைக்கி நான் ஆச்சி மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கணும். ஊர்லலாம் லூஸ்லேயே மிளகாய்த்தூள் கிடைக்கும். இங்கெல்லாம் இதுமாரி பேக்கெட் மிளகாய்த்தூள் தான் கிடைக்கிது. ஆச்சி மெய்யல் மசாலா அது மாதிரி தான் கிடைக்கிது. இப்போ 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கலருக்காக சின்ன ஸ்பூனில் ரெட் சில்லி பவுடர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வைக்க போகிறேன். நாங்கள் சாதத்துக்கு சாப்பிட்றதுனால ஹஸ்பண்ட் தண்ணி மாதிரி வைமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வில்லேஜ் ஸ்டைல் குழம்பு அது மாதிரி தான் இன்றைக்கி வச்சுருக்கேன்.
ஏற்கனவே சிக்கன் பாதி குக் ஆகிடுச்சு. மூடி போட்டு 10 நிமிஷம் பொறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. டேஸ்டி அண்ட் சுவையான எல்லாருக்கும் பிடிச்ச அல்டிமேட்டான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வில்லேஜ் ஸ்டைல் சிக்கன் குழம்பு ரொம்பவே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது லாவண்யா கண்ணதாசன். பாய் பாய்.